ஹலோ எவ்ரிவன், ஐம் ஃபாத்திமா ஃப்ரம் வலையெடுப்பு வெப் கிச்சன். என்ன பார்க்குறீங்க? என்னதுடா பாக்கெட்டாக இருக்குன்னா, இப்போ தான் கடைக்கு போயிட்டு எல்லா ஜாமானையும் உள்ளே எடுத்து வைக்கிறதுக்காக அப்படியே பப்பரப்பான்னு எடுத்து வச்சுருக்கிறேன். டைடு ஆஃபரில் போட்டிருந்தோம், அதனால் 2 பாட்டில் வாங்கி கொண்டு வச்சுருக்கேன். காலை சாப்பாடு சாப்பிட்ல இன்னும், அதனால் மட்டன் கால் வாங்கி அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இப்போ திங்ஸ் எல்லாம் எடுத்து நான் உள்ளே வைக்க ஆரம்பித்தோம்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் டைம் எடுத்துரும்னு சொல்லிவிட்டு முதல்ல சமைச்சிடலாம், அதுக்கப்புறமா எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு அதை அப்படியே அந்த வாங்கினதை அங்கனையே வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே இஞ்சி பூண்டு அரைச்சி ஃப்ரிட்ஜில் ரெடியாக இருக்கும். அன்றைக்கி பார்த்து பழி வாங்கிட்டு இஞ்சி பூண்டு காலியாக போச்சு. அன்றைக்கி காலையில் தான் அரைக்க வேண்டியதாக போச்சு. இடியாப்பம் ரெடிமேட் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு இடியாப்பம் பாக்கெட்டில் 10 இடியாப்பம் இருக்கும். புழிஞ்சி ரெடியாக வச்சுருப்பாங்க. நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மீதி இருந்தது அப்படின்னா இந்த பேகுக்குள்ளே அப்படியே உள்ளே வச்சு அப்படி சீல் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 2 நாள் வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம பார்த்துட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் இடியாப்பத்தை வச்சுட்டேன். அடுத்தது சால்னாவும் இன்னொரு அடுப்பில் வச்சு ரெடி ஆகிக்கிட்டுருக்கு. அது விசில் வரட்டும், அதுக்குள்ளே நான் ஒன்றா எடுத்து வச்சிடலான்னு சொல்லிவிட்டு வாங்கிட்டு வந்த ஜாமான்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். பொடி உள்ளி ஈரமாகவே இருந்தது, அதனால் இந்த கூடையில் போட்டுட்டு வெயிலில் வைக்கணுங்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு வாரத்துக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வாங்கிட்டு வந்துடுவேன். அதில் மீன், கறி, கோழி இந்த 3மே அதில் வந்துடும். இல்லை வாங்கலை அப்படின்னா ஊடால போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுவேன். அந்த வாரத்தோட இடையில போய் என்னைக்காவது ஒரு நாள் போய் மீனோ கறியோ இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த வாரம் 3மே வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி பேக்கிங்கில் தான் பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் எனக்கு வைக்கிற பழக்கம் கிடையாது. ஏன்னா கொஞ்சமாக ஏதாவது ரத்தம் ஏதாவது வடிஞ்சிட்டுனா கூட அதில் ஸ்மெல்லு ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பாக்ஸ் தனியாக வச்சுருப்பேன். நான்வெஜ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காகவே இந்த மாதிரி டிஸ்போசபிள் பாக்ஸில் ஒரு தடவை நம்ம மட்டன் வாங்குகிறோம் அப்படின்னா 1.5 கிலோ வரைக்கும் வரத்தான் செய்யும். அதனால் அதை 1.5 கிலோவை நம்ம ஒரே நாளில் உட்காந்து சாப்பிட போகிறது கிடையாது. அதனால் ஒரு 2 டைம் 3 டைமாக அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுப்போம். ஏன்னா நம்ம 3 வேளையும் சமைக்கும், காலையில் மத்தியானம் ராத்திரி. இந்த 3 வேளையில் ஏதாவது ஒரு வேளை கண்டிப்பாக நான்வெஜ்ஜாக தான் இருக்கும். அதனால் எங்களுக்கு காலியாக போயிடும். இந்த மாதிரி மட்டனை 2ஆக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் முழுசாக தான் வாங்க முடியும். அது ஒரு முழு கோழி நம்ம வாங்கினோம்னா 1 300 1 400 அந்த மாதிரி வெயிட்டில் நம்மளுக்கு வரும். அதையும் இந்த மாதிரி ஒரே பாக்ஸில் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா கோழிலாம் ஒரே டைம் தான், ஒரே டைமில் குக் பண்ணி முடிச்சிடுது. அப்புறம் மீனும் இந்த வாட்டி கடம்பா மீனும் வாங்கியிருக்கேன், அதையும் எடுத்து பாக்ஸில் வச்சுட்டேன். எப்போவுமே மீனை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடித்து உள்ளே வைப்பேன். இப்போ டைம் இல்லாததுனால இப்போ தூக்கி வச்சுருவேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சமைச்சலாம் முடித்து ஃப்ரிட்ஜிலலாம் எல்லாத்தையும் எடுத்து வச்ச பிறகு மறுபடியும் மீனை கழுவி உள்ளே வச்சுருவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மட்டன் குழம்புக்கு வச்சதுக்கு போக மீதியும் எடுத்து வச்சிருந்தேன். அதை ஒரு பாக்ஸில் போட்டு இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். எனக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி மொத்தமாக ஒரு மாதத்துக்கெலாம் பல்காலாம் ஸ்டோர் பண்ணுற பழக்கம் கிடையாது. முடிஞ்ச வரை இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுப்பேன். ஒரு 3 தடவை 4 தடவை யூஸ் பண்ணலாம். அதுக்கு மேலெலாம் நான் அரைச்சி வைக்கிறது அளவுலாம் போகாது. முடிஞ்ச வரை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சாதான் நான்வெஜ் எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையானதுக்கு தேங்காயும் 2-3 அண்டிப்பருப்பையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறேன். கால் அப்படிங்கிறதுனால மட்டனோட கால் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்தது. கிட்டத்தட்ட 15 விசில் வரைக்கும் வச்சிட்டேன். அப்போ தான் எலும்பு நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால நல்ல விசில் விட்டாச்சு. இடியாப்பம் வெந்துட்டு இனிமேல் இதை இறக்கி வச்சிடலாம். போன வாரம் இளநியோட விலை 7 திரம்ஸ் வரைக்கும் போட்டிருந்தாங்க. ஆனால் இந்த வாரம் 4.5 திரம்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் கட் பண்ணாமல் தான் கொடுப்பாங்களாம். அந்த மேலே உள்ள கொண்டையை கட் பண்ணாமல் கொடுத்தா தான் 4.5 திரம்ஸாம். ஒரு வேளை கட் பண்ணி கொடுத்தா கூடுதலாக வாங்குவாங்களோ என்னமோ தெரில, நான் அதை கவனிக்கலை. ஆனால் நான் 4.5 திரம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 5 இளநீ வாங்கிட்டு வந்திருந்தேன். வெயில் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. காலையில் வெறும் வயிற்றில் இளநீ குடிப்பாங்க வீட்டில், அதனால் வாங்கி கொண்டு போட்டாச்சு. இந்த இளநிக்கு போடுற காசை விட மெடிக்கலுக்கு போனால் அது பயங்கர காசாகுது. அதனால் நம்ம சாப்பாட்டிலேயே அதை ஒழுங்காக சேர்த்துப்போன்னு சொல்லிவிட்டு இதில் செலவு பண்ணுறதுல தப்பு கிடையாது. அடுத்தது நிறைய பழ வகைகள் வாங்கி போட்டிருக்கோம். ஸ்நாக்ஸ் அதிகமாக பசங்களுக்கு கொடுக்கறது கிடையாது, ஃப்ரூட்ஸாக அதிகமாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக மங்குஸ்தான் பழம், வாழைப்பழத்தில் குட்டி வாழைப்பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அடுத்தது 2 வகையான ஜாம் வாங்கியிருக்கேன் இந்த வாட்டி. அது பிளாக் செர்ரி ஜாமும்
ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் உள்ள ஜாமும். இது மாதிரி குட்டி பாட்டில் ஏன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, பெரிய பாட்டிலோட வாங்கணும். இந்த ரெண்டில் எது டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாங்கிறதுக்காக 2 பாட்டிலாக வாங்கி போட்டிருக்கேன். அடுத்ததாக வாங்கிட்டு வந்த காய், பழம் எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். ஏன்னா குக்கரில் விசில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. அது கொஞ்சம் லேட்டானதுனால சும்மா ஏன் வெட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. இந்த பழத்தோட பேர் வந்து பப்ளி மாசம். நான் இது வரைக்கும் நான் அந்த பழத்தை சாப்பிட்டதே இல்லை. இதோட விலை வந்து 9 பாயிண்ட் சம்திங் வந்தது. இந்தியன் ருப்பீஸ்க்கு எவ்வளோ வந்ததுன்னு சொல்லிட்டு நான் மேலே போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 கொய்யாப்பழம் தான். இது என்ன விலை பாருங்கள், 3 புள்ளி சம்திங்காக. நம்ம ஊர்லலாம் 80 ரூபா 70 ரூபாய்க்கெலாம் நிறைய கொய்யாப்பழம் வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. சிட்டி சைடில் உங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்களோட வில்லேஜ் சைட்லலாம் வந்து எங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் அதை கம்பேர் பண்ணி தான் நான் இப்போ சொல்கிறேன். கிவி வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். அடுத்தது வந்து ஸ்வீட் மெலன் வந்து 3 புள்ளி சம்திங் வந்திருக்கு. இந்த முழு பழமாக இதை கட் பண்ணியும் வச்சுருப்பாங்க. ஆனால் நான் முழுசாகவே தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம ஆஃபருக்கு தகுந்தாப்பில் பழங்கள்லாம் வாங்கிக்கிறது அது. அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்டு, அது 3 புள்ளி சம்திங். இந்த மாதிரி ஒரே ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டு. விலை அதிகமாக இருக்கிற பழங்கள்லாம் வந்து 1, 2 அந்த மாதிரி வாங்கிப்போம். விலை சீப்பாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பெரிய பழங்கள்லாம் வந்து முழுசாகவே வாங்கிறது. பப்பாளி பழம் வந்து 9 பாயிண்ட் சம்திங் வந்திருந்தது. நம்ம ஊர்லலாம் பப்பாளி பழம் எங்கள் ஊர்லலாம் மரத்தில் எங்கள் வீட்டிலலாம் கிடக்கும். நாங்கள் அப்படியே வந்து காசு கொடுத்து வாங்கினதாகவே கிடையாது. எப்போவாது ரேர் தான் வாங்குறதெல்லாம். இங்கே காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அவகேடோ, அதுவும் ஒரு 3 பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அவகேடோ ஜூஸ் போடும்போது வந்து வாரத்தில் ஒரு ஜூஸு, அவகேடோ ஜூஸ் போடும்போது 2 போட்டாலே அது வந்து நிறைய கிடைக்கிது. அதனால் 2 பழம் 3 பழம் போதும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பாகக்காய், அப்புறம் முள்ளங்கி, இது மாதிரி ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு நாளைக்கு அந்த மாதிரி கணக்கு வச்சு ஒரு 5 காய் 6 காய் அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிடுவேன். சேப்பங்கிழங்கு, முட்டைக்கோஸ் வந்து பெருசாக இருக்கும். அதில் கால்வாசி அதுதான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தவரங்காய், அது வந்து 1.91. அப்புறம் 2 முருங்கைக்காய் வாங்கியிருக்கேன். இது 1.24 ஃபில்ஸ் வந்திருந்தது. முருங்கைக்காய் என்னமோ இந்த வாட்டி கொஞ்சம் பரவாயில்ல. எப்போவுமே வந்து நம்ம ஊரில் தூக்கி தூர போடுற முருங்கைக்காயெல்லாம் இவங்க வந்து அவ்வளோ அதிகமான விலைக்கு இங்கே இருக்கும், வாங்குறதுக்கு மனசே வராது. அப்புறம் வெண்டைக்காய் வாங்கியிருக்கேன். வெண்டைக்காவும் இங்கே அப்படி தான், நான் அதிகமாக வாங்குறது கிடையாது. எப்போ பார்த்தாலும் முத்தலாகவே இருக்கும். சில டைம் தான் பிஞ்சா அமையும். அப்படி அமையும் போது நான் வாங்கி வச்சுக்கிடுவேன். அதுக்கப்புறம் மல்லி இலை, புதினா இலை, கீரை, இதெல்லாம் வந்து ஒரு திரம்ஸ் தான். கீரை வகைகள் என்ன எடுத்தாலும் 1 திரம்ஸு. ஆனால் முருங்கைக்கீரை மட்டும் பயபில் 5 திரம்ஸுக்கு குறையாமல் வச்சுருப்பானுங்க. முருங்கைக்கீரை தான் வந்து விலை அதிகம். நம்ம இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டு வரதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வரும்போதே விலைவாசிக்கு தகுந்தாப்புல பார்த்து நம்மளுக்கு எத்தனை நாளைக்கு ஓடுங்கிறத பார்த்து தான் நான்லாம் வாங்கிட்டு வருவேன். இதை ஒன்று கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து 7-8 நாள் வரைக்கும் இதை வந்து யூஸ் பண்ணிடணும். எந்த பொருளையுமே வீணாக்கிடக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வாங்கி போட்டு அது நம்ம வாங்கி போட்டதே தெரியாத மாதிரி நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. அதை மாதிரி நல்ல பத்திரமா ஒழுங்காக சேஃப்டியாக எடுத்து வச்சு ஒவ்வொரு நாளும் ஒன்று வச்சு சாப்பிட்டுக்கணும். ஒரு வழியாக வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையுமே அங்கங்கே எவ்வளோ கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்க முடியுமோ வச்சுட்டு அந்த டைம்லேயே குக்கரும் விசில் அடித்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு சாப்பாடும் ரெடியாக போகுது. ஆக என்ன அண்ணான்னு சொல்லி கிட்டத்தட்ட 11:30 மணி ஆகிட்டு. இனிமேல் எங்கே இது காலை சாப்பாடு, இதுதான் மத்தியான சாப்பாடு அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ குக்கரெல்லாம் விசிலை ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி விட்ட பிறகு தான் மல்லித்தூள் சேர்க்கணும். முதலையே மல்லித்தூளை உள்ளே போட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து வேறு மாதிரி டேஸ்ட்டாக மாறிடும். அதனால் இந்த மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு நல்ல கொதித்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவையும் உள்ளே சேர்த்து ஒரு 3-4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு மல்லி இலையை தூவி விட்டு
மட்டன் குழம்பை இறக்குனா சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடும். மட்டன் சால்னா மாதிரி தண்ணியாக வைக்கிறதா தான் நினச்சேன். விசில் அதிகமாக வச்சதுனால தண்ணி ஃபுல்லாக வற்றி போய் கட்டியாக கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம இடியாப்பத்தில் தொட்டு தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வைக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. எலும்பு எல்லாமே வந்து ரொம்ப சாஃப்டாகிட்டு, அதிகமான விசில் வச்சதுனால ரொம்ப சாஃப்டாகிட்டு. ஏன்னா நம்ம வாங்கின போர்ஷன், அந்த மட்டனோட போர்ஷன் அது அப்படி ரொம்ப ஹார்டான எலும்பு, அதனால் நிறைய விசில் வச்சா தான் அது ரொம்ப சாஃப்டாகும். அதனால் ரொம்ப நேரம் விசில் விட்டு தான் இந்த குழம்பை ரெடி பண்ணியிருக்கேன். ஆளுக்கு 2 இடியாப்பத்தை வச்சு மட்டன் குழம்பு வச்சு நல்லா விட்டு அடித்ததுக்கு பிறகு இதுதான்ப்பா உங்கள் லஞ்சு, எந்திரிச்சு போங்கன்னு சொல்லி அப்படியே எழுப்பி விட்டாச்சு. ஏன்னா இப்போவே 11:30 மணிக்கு மேலே ஆகிட்டு. இனிமேல் அது வந்து செமிச்சு அடுத்தது சாப்பாடு செய்யணும்னா மறுபடியும் டைம் ஆயிரும். அதனால் ஈவினிங் மேலே ஏதாவது செஞ்சு தரேன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி அப்படியே டிமிக்கி கொடுத்தாச்சு மத்தியானம் போல். என்னதான் இருந்தாலும் சண்டே வந்து நம்மளுக்கு பிரியாணி சாப்பிட்லன்னா அந்த நாள் ஃபுல்ஃபில் ஆகுமா? அதனால் ஜப்பார் பாய் கடையில் போய் ராத்திரி போல் ஒரு மட்டன் பிரியாணியை வாங்கி நான் அங்கே ஷேர் பண்ணி சாப்பிட்ட பிறகு அங்கே வந்து ஜாம் வந்து நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. அன்றைக்கி நான் பிரியாணி சாப்பிட போயிருந்தப்போ அவங்க கடையில் வந்து பிரியாணி தான் கொடுத்துருந்தாங்க. பிரியாணி எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியாதா தெரில. பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. எங்களுக்கு பத்தலை. அதனால் சரி என்ன ஜாம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அல்வா வகை வெரைட்டி ஏதாவது இருக்கா, ஸ்வீட் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்தப்போ போட்கா அல்வா அப்போ தான் சுட சுட ரெடி ஆகிக்கிட்டு இருந்தது. அதனால் அதில் ஒரு பாக்ஸை வாங்கிட்டு, அந்த ஒரு பாக்ஸோட விலை வந்து 15 dirhams. பாதாம்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க, அப்போ விலை கூட தானே இருக்கும். மற்ற ஜாம்லாம் வந்து ஒரு 12 dirhams அந்த மாதிரி ரேட்டில் இருந்தது. இந்த போட்கா அல்வா வந்து லிக்விட் டைப்பில் இருந்தது. இதை வந்து நம்ம ப்ரெட்டில் முக்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ப்ரெட்டில் முக்கி கொடுத்துட்டேன் அன்றைக்கி காலையில். முந்தின நாள் ராத்திரியே இதுகள்கிட்ட வந்து பசங்கள்கிட்ட நாளைக்கு ஸ்கூல் போகணுமே என்ன சாப்பாடு செஞ்சு தர அப்படின்னு சொல்லி கேட்டால் உடனே ப்ரெட் இருக்கா அப்படி தான் என் பிள்ளைங்கள்லாம் கேட்பாங்க. ஏன் அப்படின்னா நம்மளாம் இட்லி தோசை அதெல்லாம் நம்மளாம் சாப்பிடுவோம். இதுக்கு எப்போ பார்த்தாலும் ப்ரெட்டை தின்னு ப்ரெட்லையே தான் வாழுதுங்க. அதனால் எப்போ பார்த்தாலும் ப்ரெட்டு தான் கேட்பாங்க. ஒன்று ப்ரெட்டில் வந்து சாண்ட்விச் மாதிரி பண்ணி கொடுக்கணும், அப்படி இல்லைனா ஸ்வீட்டு ஏதாவது ஒரு ஸ்வீட்டை நம்ம உள்ள ஜாம் அந்த மாதிரி ஏதாவது தடவி கொடுத்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்டுப்பாங்க. ஏன் அப்படின்னா இங்கே அப்படியேனாலுமே ப்ரெட்டு வந்து நம்ம ஊரை விட இங்கே நல்ல குவாலிட்டியாக இருக்கும் ப்ரெட்டு. அதனால் மேக்ஸிமம் பசங்க விரும்பி சாப்பிட்றது பர்கரு சாண்ட்விச் அந்த மாதிரி இருக்கிறதுனால ப்ரெட்டை தான் விரும்புவாங்க. ஆக இப்படியே அந்த நாளும் முடிஞ்சுது. நம்ம இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.